இங்கே இந்த பொண்ணும் டிராஃபிக் போலீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கா. பஸ்ஸில் வேலைக்கு போயிட்டு இருக்கும் போதே இவளுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் போல இருக்குது. ஆனால் சரி வேலைக்கு போயிட்டு பார்த்துக்கலான்ட்டு போயிடுறா. அங்கே போன உடனே வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வர சொல்கிறாங்க. இவளும் அங்கே போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்பி போகிறா. போகிற வழியில் ஆள் இல்லாத ஒரு செக் போஸ்ட்டில் இவளை இறக்கி விட்டுட்டு நீ இங்கே தான் நிற்கணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவளுக்கு அப்பயே ரெஸ்ட் ரூம் போகும் போல இருக்குது. அதுக்குள்ளே வந்து வாக்கி டாக்கியில் ஃபோன் வந்துடுது. கார்லாம் பாஸ் ஆக போகுது, ரெடி ஆயிருன்னு சொல்லி. இவளும் சல்யூட் அடிச்சுட்டு நிற்கிறா. ஒரு ஜீப்பாக பாஸ் ஆகிட்டு இருக்கு. கடைசியாக வந்த வண்டி இவன் மேலே சேர்த்த மாதிரி அடிச்சுட்டு போயிடுது. இவளுக்கு என்ன பண்ணுறதே தெரியல. பக்கத்தில் ஒரு ரெஸ்ட் ரூம் ஒன்று இருக்குது, பாலடைஞ்சு போய் அங்கேயே போய் பாத்ரூமும் போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடலான்னு உள்ளே போய் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஜன்னலில் காய போட்டு வைக்கிறா. வாக்கி டாக்கியும் அதே இடத்துல வச்சிருக்கா. சுற்றி பார்க்குறாங்க, செவர் ஃபுல்லாக அசிங்கமாக படம் வரைஞ்சிருக்கு. அப்போ அந்த வாக்கி டாக்கி தூரமாக போகிற சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா இவன் ட்ரெஸ்ஸையும் காணும், அந்த வாக்கி டாக்கியும் அவனும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கானுங்க. பகல் ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்க்குறா. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து யாருமே வரல. பயத்திலேயே உள்ளே உட்காந்துருக்கா. அங்கே யாரோ வந்து என்னென்னமோ அசிங்கமாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வெளியே போகிறதுக்கே பயமாக இருக்குது. நைட் டைம் ஆகிடுது, மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் கும்பலாக ஒரு காலேஜ் பசங்க வந்து வெளியில் தப்பாக பேசிக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. கதவு வந்து லாக் ஆகிருக்குன்னு தெரிஞ்ச உடனே தட்டி உடைக்கிறானுங்க. உள்ளே இவளை பார்த்த உடனே இவளை போய் பிடிக்க போகிறானுங்க. இவளும் பயந்துக்கிட்டு ஓடுறா. காட்டுக்குள்ளே பூந்து ரயில்வே கேட்டுக்கிட்ட போகும்போது அந்த பசங்க இந்த பொண்ணை ஒரு டைமில் தடுத்துடுறானுங்க. இவனை விட்டுருங்கன்னு கையை கூப்பிட்டு அழுகும் போது அப்போ ஒருத்தன் சட்டையை எடுத்து கொடுத்த உடனே இவளுக்கு தைரியம் வருது. சட்டையை போட்டு அவன் அமைதியாக நிற்கிறா.